ஹாய் கைஸ், வெல்கம் டு லல்லிஸ் vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா பேராக் போக போகிறோம். ஓகேவா? காலையே பனிமூட்டமாக பார்க்கவே அழகாக இருந்துச்சு. பேராக் போகும்போது சரி எங்கள் அக்காவை பார்த்துட்டு போவோமே சொல்லிட்டு கேளுக்கு வந்தோம். பசிக்குதுன்னு சொல்லிட்டு சரி அதான் கேரளில் தான் பசியாடலான்னு சொல்லிட்டு ஃபன்தான்மி ஆர்டர் பண்ணேன். உண்மையாக சொல்கிறேன், செம்ம தொருவாக இருந்துச்சு. லைக் ஒரு மாதிரி கசக்குது அந்த கிச்சப். ஸோ அதனாலேயே நான் சாப்பிடல. அதுக்கப்புறம் அக்கா திருப்படியும் எனக்கு நாசல்மா ஆர்டர் பண்ணி கொடுத்து அதை தான் சாப்பிட்டேன். ஸோ அகெயின் பேராக் கிளம்பியாச்சு. கேல் டு பேராக். போகிற வழி கொஞ்சம் இந்த செட்டி செயின் தாண்டி போகிறனால ஃபுல்லாக வயலை பார்க்குற ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அது நல்லா இருக்கும். லைக் அந்த பேராக் போகிறதுனாலே அந்த பேராக் ஏரியாக்கிட்டே கொஞ்சம் வந்துட்டு அந்த வயல் பார்க்குறது உண்மையாக அதெல்லாம் பெஸ்ட் ஃபீலிங் தான். பேராக்கு வந்தாச்சு. வந்துட்டு மோஸ்ட்லி சொந்தக்காரங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்கவே சரியாக இருந்துச்சு. ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்கிறனால பத்திரிக்கைலாம் கொடுத்துட்டு கிளம்புறதுக்குள்ளே போதும்னு ஆச்சு. ஹாய் காய்ஸ், நான் பேராக் வந்தேன்தான். ஆனால் 1வது நாள் வந்துட்டு அக்கா கல்யாணனால வந்துட்டு பத்திரிக்கை கொடுக்கவே முடிஞ்சிச்சு. ஸோ நைட் ஒரு ஃபங்க்ஷன் போனேன், எந்த வீடியோவும் எடுக்கலை. அப்புறம் இன்றைக்கி தான் ஈப்போக்கு வந்தோம். ஸோ இங்கே தான் எங்கேயோ வெளியே போகலான்னு பேசியிருக்கோம், பார்ப்போம். அப்புறம் நான் வீடியோலாம் அப்லோட் பண்ணுறேன் சேர்த்து. கடையோட பேரும் நான் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த கடையில் எங்கள் அண்ணன் எனக்கு காயப்பா வாங்கி கொடுத்தாங்க. சீரியஸாக செம்மையாக இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் கடை ஃபுல்லாக செம்ம வாசம். ஏன்னா அங்கே உள்ள மோஸ்ட் ஆஃப் ஜாமா வந்து லைக் காயாப்பா, லைக் கச்சாங்ப்பா, விதவிதமான சாப்பாடெலாம் வந்துட்டு சுடன்னு இருந்துச்சு. ஸோ செம்மையாக இருந்துச்சு. சீரியஸாக நான் சாப்பிட்டதில் எல்லாமே ருசியாக இருந்துச்சு. இப்போலேருந்து கேளுக்கு வந்தாச்சு. திருப்படியும் பசிக்குதுன்ட்டு சொல்லிட்டு சின்னகரில் ஒரு போய் தேவையான சாப்பிட்டு ருசியாக தான் இருந்துச்சு. ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா என்யூ சென்டருக்கு தான் வந்திருக்கோம் படம் பார்க்க. ஸோ இது டே 3. ஸோ இன்னைக்கோட இதுக்கு வந்து நம்ம படம் பார்க்க தான் போகிறோம். அதுக்கப்புறம் பலி படம் பேரை நான் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். படம் நல்லா தான் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சும்மா கடுப்பாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற டிஐஒய் ப்ளஸ்க்கு வந்துட்டு இந்த விளாடு ஜாமா செக்ஷனில் உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருந்தோம். திருப்படியும் பசிக்குதுன்னு சொல்லிட்டு போய் சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பாடு ஏதோ இருந்துச்சு. ஸோ நாங்கள் திருப்படியும் வீட்டுக்கு பலி பண்ணியாச்சு. என்னென்னா எங்கள் ரோடு கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஆனால் ஆப்போசிட் ரோடு செம்ம ஜேம்னாலும் ஜேம், அப்படி ஒரு ஜேம். ஏன்னா இது பப்ளிக் ஹாலிடேனால வந்துட்டு எல்லாம் பாலி கம்பவுண்ட் பண்ணிட்டு திருப்படியும் பாலி பண்ணுறதுனால செம்ம ஜேமாக இருந்துச்சு. ஸோ இதுதான் என்னோட ஒரு குட்டி வீடியோ. மறக்காமல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.